ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாள் கேட்குற ஒரு வீடியோ தாங்க. ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் நிற்கிறேன். ஸோ ஆப்வியஸாக தெரியும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் டூர் தான். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து என்னோட ஃப்ரிட்ஜை வந்து டூர் பண்ணலாம். அதாவது உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு காமிக்கிறதா ஃப்ரிட்ஜ் டூர், ஓகேவா? ஸோ வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃப்ரிட்ஜு. இது வந்து 845 லிட்டர்ஸு. இருக்கிறதுலே இப்போதைக்கு பெரிய ஃப்ரிட்ஜ் அப்படின்னா இதுதான். நான் வந்து கெப்பாசிட்டி அதிகமாக இருக்க மாதிரி தான் பார்த்தேன். ரெண்டாவது தான் மாடல் டிசைன் அதெல்லாம் பார்த்தேன். ஏன் அப்படின்னா நம்ம ஹோம் பேக்கரி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து கேக் வந்து நம்ம உள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஸோ அதுக்கு வந்து நல்ல ஸ்பேசியஸான ஃப்ரிட்ஜ் வேணும். அதனால வந்து இந்த ஃப்ரிட்ஜ் நான் வந்து சூஸ் பண்ணேன். ரெண்டாவது இந்த கலர் வந்து அதுவே அமைஞ்சிருச்சு. நான் இந்த கலர் தான் வாங்கணும்னு இல்லை, பட் வந்து இது நம்ம இன்டீரியரோட கொஞ்சம் மேட்ச் ஆயிடுச்சுங்க. இந்த ஃப்ரிட்ஜோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 100 kg வருதுங்க. ஆனால் வந்துட்டு நீங்களும் சரி நானும் சரி நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா இங்கே கீழே வந்து வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 சைடுமே வீல்ஸ் இருக்குது. கீழே வந்து ஒரு ஸ்டாப்பரும் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாப்பரை நம்ம தூக்கி விட்டுட்டு நம்ம அந்த வீல்ஸ் வச்சு மூவ் பண்ணிக்கலாம். வீட்டில் எங்கே வேணாலும் நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்டாப்பரை வந்து நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா மூவ் ஆகாது. ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு ஒரு 4 பேர் இருந்தால் தான் வந்துட்டு தூக்க முடியும். கண்டிப்பாக 4 பேர் இருந்தால் தான் தூக்க முடியும். லிஃப்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக 4-5 பேர் வேணும். பட் மூவ் பண்ணுறதுக்கு நம்மளே பண்ணிடலாம். நான் ஒருத்தரே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் வீடு அங்கேருந்து அந்த என்ட்ரன்ஸில் வச்சுருந்தோம் இந்த இன்டீரியர் பண்ணிட்டு இருந்தப்போ. ஸோ நாங்களே மூவ் பண்ணிட்டு வந்து வச்சுட்டோம். ஸோ அந்தளவுக்கு ஈஸியாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக ஃப்ரீசருங்க. 333 லிட்டர்ஸ் வந்து ஃப்ரீசரு, மீதி வந்துட்டு 500+ லிட்டர்ஸ் வந்துட்டு நமக்கு வந்து ஃப்ரிட்ஜு. உள்ளே வந்து பயங்கரமாக எதுவும் நீட்டாலாம் நான் ஆர்கனைஸ் பண்ணலை. இப்போதைக்கு இருக்கிறத அப்படியே காமிக்கிறேன், ஓகேவா? திராட்சையை எப்போ கொண்டு வந்து உள்ள வச்சிங்க? இப்போ தான் வச்சேன். இருக்கிற கத்தியை வச்சுருக்காரு. இதே போட்டு வச்சுருக்கலாம்ல. ஓகே, இப்போதான் கிரேப்ஸ், அதாவது தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி சொல்கிறேன். தம்பி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கூல் அட்மிஷன் போட போகிறோம். இன்னும் ஒரு 10 daysல அட்மிஷன். அதுக்கு வந்து ஆதார் கார்டு வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆதார் அப்ளை பண்ணலான்னு போனாங்க. எனக்கு அப்பாவும் பையனும் அப்ளை பண்ண முடியல. கடைசியாக வந்து 2 பேர் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து வந்தாங்க. அதை நான் காமிக்கிறேன். நான் இங்கேருந்து போகும்போது ஆரின்ட்டு வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறீங்க, நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக உட்காரணும், கை இப்படி வச்சுக்கணும், சிரிக்கணும், எல்லாமே சொல்லி கொடுத்து அனுப்புனேன். ஆனால் அந்த பையன் போய் சுத்தமாக சிரிக்கவே இல்லையாமா. பட் ஃபோட்டோ அழகாக இருக்குது. ஆனால் நான் அந்த ஃபோட்டோவை பையன்லாம் காமிக்கிறேன். இப்போ உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துவாங்க. நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா மேகி கொஞ்சம் ஓப்பன் பண்ணது இருக்குது. அதுக்கப்புறம் ஊர்கா, இது என்னன்னு எனக்கே தெரியல. இது வந்து சீஸு எக்ஸ்பைரி ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. நான் இது இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் சாக்லேட், ஒயிட் காம்பவுண்டு. நேற்று கூட நமக்கு ஒரு ஆர்டர் வந்தது ஒரு ப்ரௌனி செய்ய சொல்லி. பட் எனக்கு இங்கே இமீடியட்டாக வந்து எந்த சாக்லேட்ஸும் கிடைக்காது. இந்த மாதிரி காம்பவுண்ட் சாக்லேட்ஸ்லாம் நார்மலாக இந்த மாதிரி பேக்கெட்ஸ் வாங்கினேன் அப்படின்னா ஒன்றே வந்து 100 rupees வரும். எனக்கு லாஸ் தான். அதனால் நான் வந்து அந்த ஆர்டர் செய்யலை. ஆர்டர் பண்ணியிருக்கேன். காம்பவுண்ட்லாம் வந்ததுக்கப்புறம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஜாம், கண்டென்ஸ்ட் மில்க், அதுக்கப்புறம் ஸ்னிக்கர்ஸ். ஓகே, ஆரியனுக்கு வந்து ஸ்னிக்கர்ஸ் பிடிக்காது. அதனால் தாராளமாக எங்கே வேணாலும் இருக்கலாம். அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், கேட்க மாட்டான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆரியனுக்கு ரொம்ப பிடிக்கும் கிட்கேட்டு. அதனால் ஒழிச்சு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் டூர் எடுக்கும்போது தான் பார்த்தேன். நம்மளே உள்ளே போனால் கூட இன்னும் லிட்ரலி நான் என் சைஸ்க்கே உள்ளே இருக்க முடியுது. பார்த்துக்குங்க இப்போ எவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜுன்னு இது. இந்த ட்ரே பார்த்தீங்க அப்படின்னா இட்டாலியன் அண்ட் சைனீஸ்க்கான ட்ரே. வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட பீஸா, அதுக்கப்புறம் வந்துட்டு கார்லிக் ப்ரெட்டு இந்த மாதிரி பண்ணுறது. அது நம்மளோட மேக்ஸிமம் சைனீஸ் ரெசிபி பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு. ஸோ அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா சில்லி சாஸ், டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சாஸ், க்ரீன் சில்லி சாஸ், ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், பீஸா அண்ட் பாஸ்தாக்கு கொடுக்குற சாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பெரி பெரி மசாலா, அதுக்கப்புறம் ஒரிகனோ, அதுக்கப்புறம் கஸ்டர்ட் பவுடர், இது வந்துட்டு தந்தூரி சிக்கன் பவுடர், நடுவில் வந்துட்டு நம்மளோட சாண்ட்விச் ஸ்ப்ரெட் இருக்குது. அப்புறம் ஆரியனோட ஃபேவரட் சாக்லேட், அதுக்கு சொன்னேன் இல்லையா, அதனால் அது மட்டும் ஒழிச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து என்னோடய ஃபேவரட் சாக்லேட். எவ்வளோ பேருக்கு வந்து டார்க் சாக்லேட்ஸ் பிடிக்கும்னு தெரில. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்னு தெரில. ஃப்ரிட்ஜ் ரொம்ப நேரமாக மூடி சரி ஓப்பனில் இருக்குது, மூணுன்னு சொல்லுது. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து சோயா சாஸ் வந்து 2 பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஃபேஸ்க்கு வந்து அப்படியே பேக் மாதிரி போட்டுக்கலாம், ஐஸ் பேக்கு. ஒரு 3-4 டைம் தான் போட்டிருக்கேன், இன்னும் போடலை அதிகமாக. எங்கே நீங்கள் உங்களுக்கு போட்டு விடட்டா? ஓகேவா, அப்புறமே போட்டு விடலாம். அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கிறது வந்துட்டு
இது வந்து இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக அதாவது அடிக்கடி எடுக்கிற மாதிரி ஐட்டம்ஸ். லைக் வந்து மில்க் வந்து அப்பப்போ எடுப்போம் இல்லையா, ஒரு நாளைக்கு 3 டைம் வந்து பால் தான் எடுப்போம், மற்ற ஐட்டம்ஸ் எதுவும் எடுக்க மாட்டோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பால் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்ம வாங்கல, கெஸ்ட் வாங்கிட்டு வந்தாங்க. ஜூஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய். இது வந்து நேற்று பஜ்ஜி போட்டு விபரீதமாகி கையெல்லாம் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக வந்து நம்ம இது வரைக்கும் ஒரு 3-4 டைம் இந்த மந்த்தில் வந்து 3-4 டைம் வந்து பஜ்ஜி சாப்பிட்றது அன்ஹெல்தி தான். பட் இந்த டைம் வந்து கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு ஒரு 3-4 டைம் சாப்பிட்டோம். 3-4 டைமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை. ஒன்று எனக்கு அவருக்கு ஆர்கியூமெண்ட் வந்துட்டு, இல்லைன்னா ரத்த கலரி ஆயிடுது. அதனால் இனிமேல் பஜ்ஜியே சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா நேற்று லெஃப்ட் ஓவர் வாழைக்காய் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த டே வந்து ஃபுல்லாக வந்து மைதா. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மைதா தான். இந்த 4-5 பாக்கெட்டு மைதா தான். ஏன்னா இங்கே வந்து இந்த மைதா கிடைக்காது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், கொஞ்சம் அந்தியூர் போனால் தான் கிடைக்கும். அதனால் வந்து நாங்கள் போகிறப்ப பல்காக வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக எப்போயாவது ஒரு டைம் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து டொமேட்டோ கெச்சப். பீஸா சாப்பிட்டா பெப்சியில் கோக் குடிப்போம். பீஸா வாங்கிட்டு வந்தோம் லாஸ்ட் வீக்கு, அப்போ வாங்கினது இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஓகே, ஃப்ரிட்ஜு தான் பெருசு, ஆனால் உள்ளுக்குள்ள ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஒன்றா காமிங்க. இது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கொடுத்த தேங்காய், அது கிட்டே போச்சு. அடுத்து வந்து மசாலா பாக்ஸ். மோஸ்ட்லி எல்லா மசாலாவும் அதில் போட்டு வச்சுருப்பேன். கொஞ்சம் பெரிய பேக்கெட்டாக வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் போட்டு வைக்க முடியலன்னா இதில் போட்டு வச்சுருப்பேன். ஸோ மஞ்சள் தூள், சாம்பார் மசாலா, மீன் குழம்பு மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பெரிய பேக்கெட்டாக வாங்குறது ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன் எப்போவுமே. அடுத்து வந்துட்டு என்னோடய ஃபேவரட் பன்னீர். அடுத்து வந்து ஃப்ரிட்ஜ் ரொம்ப நேரம் ஓப்பனில் இருந்தால் இந்த மாதிரி நாய்ஸ் வரும். கொஞ்ச நேரத்துக்கு அந்த அலாம் மாதிரி வரும், பீப் சவுண்டு, அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிடும். இது பார்த்திங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் பேர்ல்ஸு நானே வீட்டில் பண்ணது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் வீக் வந்து பயங்கர பிஸியாக போச்சு. 2-3 கேக் ஆர்டர்ஸ் வந்துருந்தது. எல்லாமே 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி வந்தது. ரொம்ப நல்ல வீக்கு லாஸ்ட் வீக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒயிட் சாக்லேட்ஸ் ஆல்ரெடி மெல்ட் பண்ணது. அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் பேக். இது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பாக்ஸுங்க. எலக்ட்ரிசிட்டியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம பக்கம் முடியலாம். இதில் பார்த்திங்கன்னா 3 டிவிஷன் இருக்கும். 3 பாக்ஸு, செப்பரேட் பாக்ஸு. இந்த ஒரு பெரிய கண்டெய்னருக்குள்ள 3 சின்ன பாக்ஸஸ் இருக்கும். ஒன்றில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டு வச்சுருப்பேன். ஒன்றில் வந்து மல்லி. கடையில் வாங்கிட்டு இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதினா வாங்கிட்டு வந்து அதை ஆஞ்சி இதில் போட்டு வச்சுப்பேன். இப்போ வெளியே புதினா வச்சுருக்கோம், அதனால் புதினா வாங்குறதே இல்லை. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் பொரிச்சுப்பேன். ஸோ இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கடையில் தான் எல்லாமே வாங்கி வைக்கிறீங்கன்னா ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட எதுவுமே ஈரம் ஆகாது. பாருங்கள், இதெல்லாம் வச்சு ஒரு 2 வீக்ஸே இருக்கும். கொத்தமல்லி ஏன்னா நிறைய வாங்கிட்டு வந்துருந்தோம், அதனால் அப்படியே இருக்குது. பாருங்கள், இப்போ இது வந்து மரத்தில் பொரிச்சது தான். கொஞ்சம் கூட ஈரம் இல்லை பாருங்கள், அடியில் மட்டும்தான் ஈரம் இருக்குது. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், அப்படியே இருக்கும். எலக்ட்ரிசிட்டியை வந்து மிச்சம் பண்ணுறேன்னு சொல்லி நான் சரியாக க்ளோஸ் பண்ண வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா 4 கிளாஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்துட்டோம், இப்போ செகண்ட் ஒன் பார்க்கலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தயிர் இருக்குது. அப்புறம் நேற்று லெஃப்ட் ஓவர் தக்காளி பஜ்ஜி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோக்னட் வந்து எனக்கு துருவுறதுக்கு வந்து அந்தளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. ஸோ நான் கோக்னட் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கீரல் போட்டு எடுத்து வச்சுப்பேன். ஸோ சட்னிக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ புட்டெல்லாம் செய்கிறேன்னா இந்த தோலை மட்டும் சீவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த வீக் நம்ம யூஸ் பண்ண என்னென்ன கலர் கேக்ஸ் வந்து எனக்கு பார்த்தாவே தெரியும். இந்த பிங்க்கு, அதுக்கப்புறம் இந்த க்ரீனு. இந்த க்ரீன்லாம் வந்து கஸ்டமைஸ்டு கலரு, அவங்க பொண்ணோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பர்பிள் அண்ட் எல்லோ, இந்த 2 சேர்த்து ஒரு மாதிரி கலர் பண்ணியிருந்தேன். ஸோ அது எல்லாமே இருக்குது. இதுக்கு பின்னாடி இன்னும் இருக்குது. ஆக்சுவலி நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து நல்ல டெப்த்தாக இருக்கும். அகலம் வந்து நார்மல் பெரிய ஃப்ரிட்ஜ், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எந்த அளவுக்கு இருக்கும் அதே தான் இருக்கும். பட் உள்ள நல்ல டெப்த் இருக்கும். இது வந்து ஒயிட் சாக்லேட்ஸ். அகெயின் வந்து இதுக்கு பட்டர்ஸ்காட்ச் பேர்ல்ஸு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சாட்டர்டே ஆனால் அரைச்சி வச்சுருவேன் அந்த வீக் ஃபுல்லாக யூஸ் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி, அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு. இது 2மே வந்து டிசம்பரில் வாங்கினது, அதிகமாக யூஸ் பண்ணல. நான் வந்து இந்த வருஷம் ப்ளம் கேக் வந்து நிறைய பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இது அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட் இயர் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.
அதுக்கப்புறம் பட்டர் வந்து நான் அமுல் தான் வாங்கினா இந்த மாதிரி போட்டு வச்சுக்குவேன். ஸோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி வெளியில் வந்துட்டு ஸ்பில் ஆகாது. நம்ம அந்த கவர்லேயே வச்சுருந்தோம்னா ஸ்பில் ஆகிடுது. அதனால் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் விப்பிங் க்ரீம். இது வந்து ஒரு சீசன் மாதிரி லாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸாக வந்து பிங்க் கலர் கேக்காக கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மந்த் ஃபுல்லாக எல்லாம் நிறைய பேர் வந்து ப்ளூ ரிலேட்டட் கலர்ஸாக கேட்குறாங்க. ஸோ ப்ளூ தான் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, 2 ஷெல்ஃப் வந்து முடிச்சாச்சு. இப்போ 3rd ஷெல்ஃப் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது பச்சைப்பயிறு ஊற வச்சுருந்தேங்க. ஈவினிங் ஸ்நாக் வந்து வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அப்படியே சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக முளப்பு வந்துருச்சு. ஸ்ப்ரவுட் மேக்கர் என்கிட்ட இல்லை, அதனால் அப்படியே வந்துட்டு வச்சுட்டேன். நேற்று வந்து மட்டன் குழம்பு இருந்தனால ஈவினிங் வந்து இது சேல் ஆகலை, அதனால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் தாங்க இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து வாங்கியிருந்தேன். அமேசானில் தான் வாங்கினேன். பாருங்க, இது ஒன்று மட்டும் லாஸ்ட் டைம் இருந்தது. மீதியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினது இந்த வீக்கு. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சுற்றிலும் இந்த மாய்ஸ்ட் இருக்கும், ஆனால் வந்து நம்ம வெஜிடபிள் மேலே ஒன்றும் ஆகாது. ஸோ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது கீழே வந்துட்டு இந்த வாட்டர் வந்து கலெக்ட் ஆகிக்கும். இங்கே கீழே வந்து ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். ஸோ இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணிக்கோங்க. இது ஸ்பான்சர் வீடியோலாம் இல்லைங்க, என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த ப்ராடக்ட்ஸும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி இது வந்து நிறைய பல்காக போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து இதுவும் வந்து சைட்லலாம் மாய்ஸ்ட் இருக்கும், வாட்டர் இருக்கும். ஆனால் வெஜ்ஜீஸ் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நான் பீன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு செட் ஆஃப் 6 வந்து இது எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், கன்வீனியன்ட்டாக. இந்த மாதிரி ஒரு ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. அது அடுத்து வந்து இது வந்து முள்ளங்கியும் ஒரு கேரட்டும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. கத்திரிக்காய் வந்து நம்ம வீட்டில் இருக்க கத்திரிக்காய். நம்ம வீட்டில் கத்திரிக்காய் செடியில் விட்ட ஃபஸ்ட்டு கத்திரிக்காய், அதனால் இது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு கேரட் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் 2 முள்ளங்கி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஆரியனுக்காக உரிச்சது, அவன் சாப்பிடல. இப்படி வச்சு சாப்பிடக்கூடாது, இது வந்து ரொம்பவே அன்ஹெல்தி. யாருங்க என்னத்தில் போட்டால் சிரிக்கிறது, இது ரொம்பவே அன்ஹெல்தி தான். ஸோ இருந்தாலும் ஆரியன் வந்து வச்சுட்டான். எனக்கும் வந்து ஃப்ரூட் சாப்பிட்ற மூடு இல்லை, அதனால் வச்சுட்டேன். மேபி கொஞ்ச நேரத்தில் சாப்பிடலாம். அடுத்து வந்து இதில் வந்து இஞ்சி இருக்குது, இதில் வந்து ரைசன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். கீழே வந்துட்டு மாவு இருக்குதுங்க. அப்புறம் வந்து மினி கேக்ஸ் வந்து அடிக்கடி கேட்பாங்க நம்ம கஸ்டமர்ஸு. ஸோ வந்து இன்னொரு கேக் ஆர்டர் இருக்குது, அதனால் வந்து இன்றைக்கி செஞ்சது ஃப்ரெஷ்ஷாக உள்ள இருக்குன்னு வச்சுருக்கேன். நான் கொடுக்கும்போது டெக்கரேட் பண்ணிக்குவேன். ஏன்னா மினி கேக்ஸ்னால் எனக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், மேக்ஸிமம் 2 டைம் பண்ணி கொடுக்குறது. 10 நிமிஷமே அதிகம் தான். ஸோ அதனால் மினி கேக்ஸ் வந்து நான் அப்போ பண்ணி கொடுத்துக்கலான்னு வச்சுருக்கேன். ஸோ இது இருக்கணும். அப்புறம் வந்து அம்மா அரைச்சி கொடுத்த சாம்பார் மசாலாவும் கறிக்குழம்பு மசாலாவும். கீழே வந்து ஒரே ஒரு ஆப்பிள் இருக்குது. இது வந்து நம்ம வீட்டு கத்திரிக்காய்ங்க. சாரி, கத்திரிக்காய் கத்திரிக்காயை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. கத்திரிக்காயே இருக்குது. இதுக்கும் பாக்ஸ் இருக்குது. நான் 2 போட்டுதான் அப்படியே இதில் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், நம்ம வீட்டு கத்திரிக்காய். இது வந்துட்டு நல்லா வளர்ந்துருச்சு. கத்திரிக்காய் இல்லைடா அது. ஐயோ, கத்திரிக்காய் பேசுனாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த வெண்டைக்காய். இது வந்து ஒரு ஓரமாக இருந்தது, அதனால் தெரியல, நல்லா வளர்ந்துருச்சு. கொஞ்சம் முத்தின மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஆரியன் பொரிச்சது. இது பாருங்க, எல்லாம் ஈவன் சைஸில் வந்துட்டு ஈவன் ஹைட்டில் வந்துட்டு பொரிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா பிஞ்சாக இருக்குது. ஆரியனுக்கும் வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிடுவான். அப்புறம் வந்து இது இட்லி மாவு இருக்குது. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். ஃப்ரிட்ஜை திறந்தா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒன்று இருக்கும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக இட்லி மாவு தான். ஸோ நம்ம வீட்லேயும் இருக்குது. கீழே வந்துட்டு 3 தக்காளி தான் இருக்குது. இப்போ வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியும் வந்து அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டேங்குது. பாருங்களேன், இது வந்து காயாக பறித்து அதுவாக வெம்புன மாதிரியே தான் இருக்க தவிர எதுவுமே வந்து நல்ல ஒரு பழமாகவே கிடைக்க மாட்டேங்குது வெயிலுக்கு. பரவாயில்ல, 3 தான் இருக்குங்க. இதுவே வந்து ஒரு 22 ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஏங்க வருமா? 22 ரூபாய்க்கு தக்காளி இருக்குது நம்ம இன்னைக்கு. அது பத்திரமா உள்ளே இருக்கட்டும். இப்போ வந்து இது ஃபுல்லாக பார்த்துட்டோங்க. இந்த சைடு நான் ஓப்பன் பண்ணானா ஷாக் ஆகிடுவீங்க. ஐயோ, இவ்வளோ ஐட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, மொத்தமே 3 ஐட்டம் தான் இருக்கு. ஒன்று நம்மளோட விப்பிங் க்ரீம். இது வந்து ஆப்வியஸாக வந்து எப்போவுமே இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கும், ஐ மீன் இந்த ஃப்ரீசரில் இருக்கும். நெக்ஸ்ட்
எனக்கு தெரியல. மொச்சக்கொட்டையோட பெருசாக ஒன்று இருக்கும். அந்த இது அதை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அப்பப்போ எடுத்து கொஞ்சம் சமைச்சிக்கலாங்க. சப்ஜி மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரா ரைஸ்லாம் வந்து சைட்ஸாக நல்லாயிருக்கும். ஸோ அப்பப்போ எடுத்து பண்ணிக்குவேன். அதே மாதிரி மேலேயும் க்ரீன் பீஸ் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். க்ரீன் பீஸ் வந்து இந்த மாதிரி பாயில் பண்ணி வச்சுட்டு வேணுன்றப்ப எடுத்துவேன். ஏன் அப்படின்னா இதுவும் வந்து ரொம்ப நேரம் சோக்கிங் டைம் அதிகம், இதுவும் சோக்கிங் டைம் அதிகம். அதே வந்து ரொம்ப கொஞ்சம் இது வந்து ஒரு 4-5 மணி நேரம் மினிமம் வேணும் அப்படின்றப்போ ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா இதில் வந்து ஒரு ஸ்மெல் மாதிரி வருது. ஆனால் அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது. அதனால வந்து காலையில் ஊற வச்சுவேன், ஒரு மத்தியானம் இல்லை ஒரு சாயங்காலமாக வந்துட்டு எடுத்து வேக வச்சு இந்த மாதிரி போட்டு வச்சுக்குவேன். ஸோ தட் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா லைக் வந்து பிரியாணி பண்ணுறோம், நமக்கு வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறோம், கொஞ்சம் வந்து பட்டாணி போட்டால் நல்லாயிருக்கும், இல்லை வந்து மேகி பண்ணுறோம் அதுக்கு பட்டாணி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்காக வேறு எதுவும் இங்கே இருக்காது. இது எம்டியாக தான் இருக்கும், இது எம்டியாக தான் இருக்கும். அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்க நீங்கள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேக் ஆர்டர் இல்லை, அதனால் வந்துட்டு இது ஃப்ரீயாக இருக்குது. இல்லை கேக் ஆர்டர் இருந்தது அப்படின்னா நான் மோஸ்ட்லி கேக்ஸ்லாம் இதெல்லாம் லைனாக அப்படியே அனுப்பி வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட நான் ஃப்ரீஸில் தான் வைப்பேன். ஏன் அப்படின்னா எங்கள் ஊர் மக்கள் வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஆர்டரே கொடுப்பாங்க. இப்போ ஒரு 12 மணிக்கு கொடுத்துட்டு 4 மணிக்கு வேணும்பாங்க. அந்த 4 மணிக்குள்ள நான் செய்யணும் அப்படின்னா கேக் கொஞ்சம் கூல் டவுன் ஆகணும், இமீடியட்டாக கூல் டவுன் ஆகணும். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், ஃப்ரீசரில் வச்சு தான் ரெடி பண்ணுவேன். ஸோ சம்டைம்ஸ் அந்த மாதிரி அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணுறது அப்படின்னா ஃப்ரீசர் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி ஃப்ரிட்ஜும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து எனக்கு ஃப்ரிட்ஜ் வந்து இந்த ஸ்பேஸ் தான் எம்டியாக தான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த ஸ்பேஸ் எம்டியாக தான் இருக்கும், இந்த ஸ்பேஸ் எம்டியாக தான் இருக்கும். மாவு வந்து நான் பெரிய பாத்திரத்தில் தான் அரைப்பேன். அது வந்து காலியாகி இதில் நான் மாற்றிருக்கேன். அப்படியே பெரிய பாத்திரம் வச்சாலும் இந்த இதுலேயே எனக்கு முடிஞ்சிடும். இது வந்து எப்போவுமே எம்டியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் இருக்கிறதான் தூக்கி அங்கங்கே வச்சு கேக்கை வந்து ஃபுல்லாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஐஸ் ட்ரே காமிக்க மாட்டேன். எல்லா வீட்லேயும் இருக்க மாதிரி இதுவும் வந்து ட்விஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஐஸ் ட்ரே தான். ஆனால் வந்து இதில் 3 ஷேப்பில் இருக்கும். சாரி 2 ஷேப் தான். 3 ட்ரே இருந்தாலும் 3 ஷேப்பில் நினச்சிட்டு இருந்தீங்க நானே இவ்வளோ நாள். இது வந்து நான் டிமார்ட் வ்ளாகில் கூட காமிச்சிருப்பேன் அந்த மாதிரி ஷேப்பு. அதுக்கப்புறம் ஏன் அப்படின்னா பாட்டிலுக்குள்ளெல்லாம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது இந்த ஷேப். அதனால அதுக்கப்புறம் ஸ்டார் இது வந்து கிளாஸில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கீழே 2 ட்ரே இருக்குது. இதில் வந்து நீங்கள் மீட்டு, ஃபிஷ்ஷு, பீஸா எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சும்மா தான் வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் ஏதாவது யாருக்காவது ஏதாவது ஸ்டோர் பண்ணணுன்னா இங்கே கொண்டு ஸ்டோர் பண்ணிக்க நிறைய இடம் இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்படி தான் கிண்டல் பண்ணிருப்பாங்க. என் ஃப்ரிட்ஜு இடம் பார்த்தோம், அம்மா ஃப்ரிட்ஜு பெரிய ஃப்ரிட்ஜு தான், ஆனால் அவங்களுக்கு 10ல் 12 சொல்லிட்டுருப்பாங்க. ஸோ அதனால் நான் சொல்லுவேன், அம்மா இங்கே கொண்டு வச்சுக்கோங்கம்மா இது கிளியராக இருக்குன்னு. ஸோ அதே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்வெர்ட்டர் இருக்குது. செப்பரேட்டாக இன்வெர்ட்டர் வைக்க தேவையில்லை. பட் இப்போ போயிட்டு இருக்க பவர் கட்டெல்லாம் பார்த்தா தனியாக இதுக்கு வந்து ஒரு இன்வெர்ட்டர் வச்சு தான் ஆகணும் போல இருக்குது. அந்தளவுக்கு பவர் கட் இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் முக்கியமாக, உங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் அண்ட் ஃப்ரிட்ஜ் ரெண்டுக்குமே வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து டெம்பரேச்சர் வந்து நார்மல் டெம்பரேச்சர் போதும். பட் வந்து ஃப்ரீசரில் வந்து நான் வச்சிருக்க கேக் வந்து நான் வச்சிருக்க கேக் எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நான் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்குவேன். அதேமாதிரி சைல்டு லாக்கும் இருக்குது, வேணும்னா நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம். பட் என் பையனுக்கு இவ்வளோ தூரம் எட்டாது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் லாக் பண்ணுறதில்ல. இதில் வந்து ஃப்ரீசருக்கு, இந்த ஃப்ரீசருக்கு வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஃபுல்லாக நீங்கள் டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல ஃப்ரிட்ஜுங்க. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு பைசா பே பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லா எவ்வளோ பெருசு இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சைடு நானும், இந்த சைடு என் அத்தானுமே உள்ளே போகலாம். அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜு. கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்கிட்டு நான் உள்ளே இருந்துட்டு வரேன். எங்கே உண்மையாலுமே நின்றுலாம் போல இருக்குது. என் ஹைட்டு கம்மின்றனால. ஆனால் ஃப்ரிட்ஜு வெயிட் தாங்குமான்னு தெரியல. ஹைட்டு ஓகே ஓகே மூடி வச்சுருவோம். அதான் ஃப்ரிட்ஜுக்கு நல்லது. இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன் 1 வருஷத்துக்கு, அதனால் பயப்பட வேண்டியதில்லை. நான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரிலையன்ஸ் ஸ்டோர் போய் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து எல்ஜி ஸ்டோரு எல்லாமே போய் பார்த்துட்டு எந்த ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கடைசியாக வந்து சாம்சங் தான் வாங்க போகிறோம் முடிவு பண்ணிட்டோம். நான் ஆன்லைனில் வாங்கலான்னு தான் பார்த்தேன். அதாவது வந்து அமேசானோட சைட்டில் பார்த்தேன். அங்கே வந்துட்டு ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. 1 லேக்குக்கு கீழே வரவே இல்லை. வந்தாலும் வந்து 99, 98 அந்த ரேஞ்சிலே இருக்குது. அதனால் நான் அமேசானில் வாங்கல. ஈரோடு ரிலையன்ஸ் ஷாப்பில் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக சொன்னாங்க. ஆனால் அவங்களுமே வந்து 97, 96 அதுக்கு குறையில. அதனால் வந்து எனக்கு பார்கெனும் பண்ண தெரியல. அதனால் ஃபைனலாக வந்து அமேசானோட ரிலையன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, ரிலையன்ஸில் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கும்போது நானும் எங்கள் அண்ணா வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ டக்குன்னு வந்து ரிலையன்ஸ் வெப்சைட்டில் வந்து இந்த ஆஃபர் காமிச்சுது. அது வந்து என்ன ஆஃபர்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து அன்றைக்கி ஆகஸ்ட் 15 அந்த மாதிரி நினைக்கிறதோ ஒரு ரிபப்ளிக் டேவோ இல்லை இண்டிபெண்டன்ஸ் டேவோன்னு தெரியல, ஏதோ ஒரு ஆஃபர் வந்தது. இது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எவ்வளோ ப்ரைஸுன்னு எனக்கு மறந்துருச்சு, என்ன ஆஃபர்னு மறந்துச்சு. அதனால் நான் வந்து ஆர்டரே பார்த்து சொல்லிடலான்னு
நாங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோங்க. என்ன ஆஃபர்னு இதில் மென்ஷன் பண்ணல, பட் அன்றைக்கி வந்து ஏதோ ஒரு ஆஃபர் இருந்தது. ஃப்ரிட்ஜோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 88,990 ரூபா. அதுக்கப்புறம் வந்து 1 இயர் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 6,749 ரூபா. ஸோ மொத்தமாக நமக்கு வந்து 95,739 ரூபா நம்ம பே பண்ணோம் வித் இன்சூரன்ஸோட. நம்ம வந்து ரிலையன்ஸில் பார்த்தது பார்த்தீங்கன்னா வித்தவுட் இன்சூரன்ஸே வந்து 97, 98 அந்த ரேஞ்ச் சொன்னாங்க. அதே அமேசானில் வந்து 99, 1 lakh, 1,03,000 அந்த ரேஞ்ச்லேயே இருந்தது. ஸோ ஒரு நல்ல டீலில் தான் நான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். ஓகே காய்ஸ், இந்த ஃப்ரிட்ஜை பற்றியும் சொல்லிட்டேன், நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு சொல்லிட்டேன், உள்ள டூரும் காமிச்சிட்டேன். ஃப்ரிட்ஜை பற்றி வேறு ஏதாவது தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துட்டு அண்ட் தென் பை.